தெரிஞ்சு அவன் முடியை பார்த்து அவனே பயந்துருப்பான்னு நினைக்கிறேன். அவன் முடிய நல்லா பார்த்து பயந்துருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ ஏதோ இருக்கு அப்படி பயத்திலே ஓடிக்கிட்டு இருப்பான் கடைசி வரைக்கும். என்னடா இவ்வளோ நேரம் துரத்துது, கடைசியில் பார்த்தா அவன் முடியா இருக்கும். அந்த பையன் மேலதான் இருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ அப்படிதான் எனக்கு தோணுது. கோஸ்ட் கன்ஃபார்ம்டு. ஆர்டருக்கு ஜொமாட்டோ டெலிவரி பாய் மாதிரி ஆர்டர் கன்ஃபார்ம்டு ஆன் தி வே. அவர் ரைடர் ஆன் தி வே டு ரெஸ்டாரண்ட் வெயிட்டிங் ஃபார் 20 minutes. வர வழியில் வந்துட்டு ஒரு என்ன ப்ரோ அது ஒரு ஆள் வந்துட்டு ஒரு மாதிரி வெள்ளை கலரில் நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. வண்டியில் காரில் வந்துட்டு இருக்கும்போது என்னடா பக்கத்தில் போய் பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அது பேர் என்ன காட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்களே அந்த பொம்மை, அதை வந்து எவனோ நடு ரோட்டில் வச்சுருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த மாடு வந்துட்டு ஒரு மாடு. ஓ மை காட், ஃபர்ஸ்ட் பார்த்த போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதோட இப்படியே என்ன ப்ரோ பின்னாடி 2 கால் வந்து தலைக்கு மேலே இருக்கு. அப்படி தூக்கிட்டு குதிச்சுட்டு ஓடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மாட்டை ஒரு நாய் துரத்திட்டு ஓடுது. ஆமாம், என்ன நடக்குது? இது ஊரா என்னடா? இப்போ வந்து கிராமத்தில் இருக்காங்களா, சோளக்கொலை பொம்மை இருக்கான், மாடு நாய் துரத்துதான். ஸோ வந்து இவங்க கிராமத்தில் இருக்காங்கன்றதை நம்பிடணும். ஓகேவா? மூடு செட் பண்ணுறாங்க. நம்பிட்டியா? நம்பிட்டேன். நானே கிராமத்தில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ண வச்சுட்டேன் கொஞ்ச நேரத்தில். ரொம்ப தத்ரூபமாக அந்த வர்ணனை இருந்துச்சு. நம்ம கல்கியை மீறின ஒரு வர்ணனை, பொன்னியின் செல்வனை மீறின ஒரு வர்ணனை அதுக்குள்ளே இருக்கு. குதிச்சு காலு மேலே பின்னங்கால் புடனில் அடிக்க ஒரு மாடு ஓட, அதை ஒரு நாய் துரத்த, அந்த நாயை நாங்கள் துரத்த. இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வழி தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம். ராங் டர்ன் இவங்க அப்படியே இல்லையா, ராங் டர்ன் படம் எடுக்கிறாங்க. சாரி ப்ரோ, என்னது ப்ரோ இது? ஸ்மெல்லே டிஃப்ரெண்டாக இருக்கு. கஞ்சா செடி. அது எது ஸ்பாம் மாதிரி இருக்கு பாருங்க. ஸ்பாமோட இது ப்ரோ டிசைனு. ஸ்பாம் இப்படி தானே இருக்கும். ஸ்பெர்ம் டிசைன் மாதிரி இருக்கான். ஸ்பெர்மோட டிசைன் மாதிரி இருக்கு. இங்கே ஒரு கம்பி தெரியுது, அதுவா? இந்த ஒரு கம்பி, இது ஸ்பெர்மோட டிசைன் மாதிரி இருக்கும். எதையாவது எது கூடயாவது கனெக்ட் பண்ணி வைக்கிறது. என்னென்ன பேசலாமா எல்லாம் பேசுவாங்க, எல்லா கதையும் பேசுவாங்க. அந்த மேட் வந்து ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப யூஸ் பண்ணுது. அது கீழே எரிஞ்சிருக்கு. அந்த ஃபங்க்ஷன் முடியிறப்ப தான் என்னாச்சுன்னா மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து ஒரு ஆள் வந்து அந்த ஸ்கூலில் இருக்க எல்லாரையும் கொன்னாங்க. மாஸ்க் போட்டு கொல்றவன் யாருன்னு தேடி கண்டுபிடிக்கணும் பார்த்தா ஒரு ஆள் இல்லை 2 பேர் அது மாஸ்க் போட்டு கொன்னது. யாருங்க அது? என்ன கதைங்க அது? இதுரா விசில் நாகாவா? அழகியா சுரா அப்படி சொல்லுங்க. அழகியா சுரா படம். வேலி போட்டிருக்காங்க ப்ரோ. வேலி உடச்சு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வேலி எங்கடா போடுவாங்க? எதுக்கு போட்டிருக்காங்க? ஒரு கட்டை விரலுக்கு வேலி போட்டிருக்காங்களா? என்ன பேசுறாங்க பாருங்களேன். வேலின்றது எதுக்கு போடுவாங்க? ஆட்கள் வரக்கூடாது, இல்லைன்னா வந்து அனிமல்ஸ் வரக்கூடாதுன்றதுக்காக நல்லா உயரமா போடுவாங்க. இங்கே கீழே எதுக்குடா போட போறாங்க? எறும்பு வரக்கூடாதுன்னு வேலி போடுறாங்க. எறும்பு, பூச்சி, புழுலாம் வரக்கூடாது, மண்புழுலாம் வரக்கூடாது. மண்புழு வேலி அது. மண்புழு வேலி. ஏன் மேலெல்லாம் கட்டாமல் கீழே மட்டும் கட்டியிருக்காங்கன்னா இந்த ஸ்கூல் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பால் ஆரம்பிச்சது. 2 பேர் மொத்தம். அதில் ஒருத்தர் ஃபாரின்காரங்க கட்டினதா? இது ஃபாரின்காரங்களா? சிவாஜி ஃபவுண்டேஷன் கீழே தான் இந்த ஸ்கூல் இருக்குமா பாருங்க. சிவாஜி செத்துட்டாருன்னு நினச்சி யாருமே அதை கட்டாம விட்டாங்க. அதான் வந்தார் எம்ஜிஆர்னு திருப்பி வந்தார் அவரு. அதுக்கப்புறமேட்டு அவர் மறந்துட்டார். இந்த ஸ்கூலில் மட்டும் அந்த பேப்பர் மிஸ் ஆயிடுச்சு, கையெழுத்து போடுறப்ப பறந்துருச்சு. இப்படி 2 கையில போட்டு போயில, அப்போ அதை மட்டும் பறந்துருக்கு. அதனால ஸ்கூல் அப்பண்டன்ட் ஆயிடுச்சு. என்னென்ன பேசுறாங்க பாருங்க. நம்ம இப்போ நான்லாம் பொய் சொல்ல ஆரம்பிச்சேன்னா தாங்க மாட்டாங்க. இப்போ மக்களுக்கு ஒன்று புரிய மாட்டேங்குது. எங்களுக்கு ஏன் இது பொய்ன்னு தெரியுதுன்னா, நாங்கள் பொய் சொல்லியே வாழ்ந்தவங்க. ஒரு நாளைக்கு நான் ஒரு 2 உண்மை 1 உண்மை பேசுறேன்னு வைங்களேன். ஒரு 100ல் 2 உண்மை பேசுறேன். இப்போ நான் கொஞ்சம் என்னன்னா இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். டிடிஎஃப் வாசன் மாதிரி படிப்படியே என்ன நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். டெக்னிக்கலாக யோசிக்கணும்னு கூட இல்லை, மூஞ்சி அவன் சொல்கிற வார்த்தைகளை வச்சே தெரியும் இது புருடா ஓடுதுன்றது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுங்களா? ஆமாம், ஏன்னா நம்ம தொழிலே மார்க்கெட்டிங்கே பண்ணுறோம். மார்க்கெட்டிங் பண்ணுறவன் ஏமாத்துறவங்க ஆக்சுவலி. உண்மைதானே அது? இல்லைதான் இருந்தாலும் கிளைண்ட்டுகள் தான் நம்ம கண்கள். அவங்கள ஏமாத்துறதுன்னு நினைக்கிறது நம்மளை நாம ஏமாத்திக்கிற மாதிரி. இதை ஆட் பண்ணி விடுங்க லைட்டாக. 2த்தையும் ஆட் பண்ணி விடுவேன். போடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை உனக்கு. போடுங்க. இதெல்லாம் எவன் பார்க்க போகிறான்? 1000 பேர் பார்ப்பாங்க. அதுலேயும் நம்ம ஆளுங்க ப்ரோ சூப்பர் ப்ரோ, கிரே உல்ஃபா, அடுத்து சரத் பண்ணுங்க ப்ரோன்னு போடுவாங்க. ஆவி நம்மளை கூப்பிடுதான், வாங்க ரேப்புக்கு ராரா. இந்த இடத்துல வந்துட்டு நாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஒரு மாதிரி கல். ஒரு விஷயங்க, இப்போ அந்த கோயிலெல்லாம் போனான்னா கல்வெட்டுன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. கோயில் செவுத்துல எழுதிருப்பானுங்க அந்த விஷயம் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு. இவனுக்கு எப்படி இந்த கதை கிடைக்குது? விசாரிப்பான்ல, ஊரில் ஃபுல்லாக வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து விசாரிச்சு அதோட வீடியோஸ்லாம் எங்க? அட்லீஸ்ட் அது மாதிரி போட்டாலும் நல்லா இருக்கும்டா. ஒரு நம்புற மாதிரி ஐடியா கொடுக்குறோம்டா.
இதையாவது பண்ணுங்கடா. தயவு செய்து அதையாவது போடுங்கடா. நீயா ஒரு கதை சொல்லாதடா. நான் சொல்லுவேன்டா, இந்த ஸ்கூலுக்கு 1000 கதை சொல்லுவேன்டா. இது ஸ்கூலே இல்லைன்னு ஒரு கதை சொல்லுவேன்டா. ஒரு 4 பேர் மாஸ்க் போட்டு கூட அவங்க பேசட்டுமே, மூஞ்ச பிளர் பண்ணிக்க. அவங்க கதை சொல்லிட்டு, ஆமாங்க இந்த ஸ்கூல்ல இப்படிலாம் நடந்துச்சுங்க, இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்புறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணு. சும்மா போற ஓ மை காட் ஓ மை காட் ஓ மை காட் ஓ ஃபக் இங்க பாருங்க கம்பி வேலி போட்டிருக்காங்க, அங்க பாருங்க கம்பளி போட்டு ஒரு ஆள் நிக்கிறாரு இருக்கும். அங்கே போயிட்டு இந்த சின்ன பசங்களாம் வந்து 4-5 பசங்க வந்துட்டு பட்டம் விட்டு விளையாடிட்டு இருக்கும்போது மாஞ்சா நூல் யூஸ் பண்ணி அந்த பட்டம் வந்து விளையாடி இருக்கானுங்க. மேலே விளையாடும் போது அவனுக்குள்ள அந்த பட்டம் அறுத்து பண்ணுங்கள்ல, மேலேயே வந்துட்டு பறக்கும் போது ஸ்கூல்ல பட்டம் விடுறாங்க. எலிமெண்டரி ஸ்கூல்ல மொட்டை மாடல நின்று பட்டம் விட்டுருக்கானுங்க. பட்டம் விட்டுருக்காங்க. டீச்சர்லாம் கீழே வந்து கூட்டி விட்டுருக்காங்க மண்ணை. மாடியிலேயே பட்டம். நான்லாம் விளையாடுறேன் ஸ்கூல் படிக்கிறப்ப. 1வது படிக்கிறப்ப எங்கள் ஸ்கூலில் ஒரு 7 மாடி ஸ்கூல். 7வது மாடிக்கு போயிடுவோம். பிடி பீரியட் வந்தால் மாடிக்கு அனுப்பிடுவாங்க குழந்தைங்க எல்லாம் 7வது மாடிக்கு போங்க போய் பட்டம். அப்போ பட்டம் கொடுத்துருவாங்க. நம்ம கட்டுறோம்ல, ஃபீஸ் கட்டுறோம்ல. இப்போ நான் ஸ்கூல்லேயே பட்டம் வாங்கிட்டது. பிள்ளைங்களுக்கு பட்டம் கொடுத்துருவாங்க. அந்த பட்டத்தை மேலே போயிட்டு 7வது மாடிலேருந்து ஏற்றிக்கிட்டு இருப்போம். நான் என் ஃப்ரெண்டு முதுகு மேலே ஏறி நிற்பேன். அதையும் பிடிச்சிக்கலாம் மாட்டேன். அந்த மாஞ்சானை மட்டும் பிடிச்சிட்டு அப்படியே ஆடிட்டு அதெல்லாம் பண்ணுவோம் நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப. இதெல்லாம் இட்ஸ் ஹேப்பன்ஸ். ஏதாவது உருப்படியான கதை சொல்கிறியா? ஒரு டீச்சர் போட்டு ஒரு பையனை அடித்தாங்க, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அது நடக்கிறது. பண்ணும்போது கீழே இவனுங்களுக்கும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. அப்படி அடிச்சுக்கிட்டதுல கால் தவறி அந்த பையன் கீழே விழுந்திருக்கான். விழுவும் போது அந்த பட்டம் வந்து அவனோட கழுத்தை வந்துட்டு அறுத்துருச்சு. அது அறுத்து அந்த இடத்துல அப்படியே தொங்கிட்டு இருந்தானா. அவனோட கழுத்து மட்டும் வெளியே தொங்கிட்டு இருந்துச்சான். ரத்தம் இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சு கொஞ்ச நாள் ஆனனால அதெல்லாம் போயிருச்சான். என்னென்ன அவன் தலை கூட தேடிட்டு இருக்கான், எனக்கு கிடைக்கலையா? இப்போ இவங்களுக்கு கிடைக்க கூட சான்ஸ் இருக்கு. அது அறுபட்டுச்சுல, அது பட்டத்தில் மாட்டிக்கிட்டு அப்படியே அந்த ஊரையே சுத்துச்சான். அந்த தலை அப்படியே அந்த ஊரையே ரவுண்ட் அடிச்சுச்சான். பையனை எடுக்கிறதுக்கும் அவன் பக்கத்தில் போகிறதுக்கும் எல்லாருமே பயந்துட்டு அவங்க அப்பா அம்மா 2 பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வேலை விட்டு வந்து தான் தூக்கிட்டு போனதாக சொல்கிறாங்க. அதை பற்றி பேசும்போதே நிறைய பேர் அதை பற்றி அது போலீஸுக்கிட்ட எவனும் கூப்பிடல. கிராமத்தில் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது. அபண்டண்டா இருக்கும். அதனால எதுவுமே இருக்காதனால அவங்க அப்பா அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாவகாசமா வந்து தூக்கிட்டு போவாங்க. சாயந்தரமா வேலை ஓவர் டைம்லாம் பார்த்துட்டு வருவாங்க அப்பா. இல்லைங்க உங்க பையன் இறந்துட்டாரு, வேலை தாங்க முக்கியம், ஓவர் டைம் பார்த்துட்டு போறாங்க, நமக்கு அடுத்த வேலை சாப்பாடு சாப்பிடுங்க ஓவர் டைம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஒய்ஃப் இருந்திருப்பாங்க. போனதுக்கப்புறம் ஏங்க கிளம்பலாமாங்க, பையன் செத்துட்டானா, போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. வாப்பா பார்த்துட்டு வந்துடுவோம், காலையில் வேற வேலை இருக்கு, காலையில் வேற ஆஃபீஸ் போகணும், சீக்கிரமா நைட்டே பார்த்துட்டு. இவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போறாங்க, இவங்களையா நீங்க வந்து பேசுறீங்கன்னு சொல்றீங்களா? இந்த ஒரு ரீசனுக்காக தான். இவங்க வந்து பேய் கீன்னு ஏதாவது ஒரு வீடியோ போடுற, இங்க பேய் இருக்கு அதெல்லாம் நீ பண்ணியிருந்தா கூட எனக்கு கவலையே கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. ஏதாவது பண்ணிட்டு எவனா எப்படியாவது இருந்துட்டு போறான், அதை பத்தி நம்ம ஏன் பேசணும்? ஆனா இந்த ஏமாத்துறது எப்படி, குழந்தை இறந்துச்சு, ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொண்டாங்க அப்படின்ற அந்த சென்டிமெண்ட்டு மக்கள் வந்து அதனால வந்து நிஜமாவே ஃபீல் பண்ணி தான் பார்க்குறாங்க. ஐயோ பாவம்னு நினச்சி நிறைய பேர் பார்க்குறாங்க. அந்த சென்டிமெண்ட்டை நீ வந்து ஆக்கிற பத்தியா? இது நீ ஒரு படமாக எடுத்தனா, இந்த கதையை நீ படமாக எடுத்தனா கூட பரவாயில்ல. ஆனால் வந்து உண்மைன்னு சொல்லி உண்மையாக நடந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி ஒரு சென்டிமெண்ட்டை ஏற்படுத்தி அதனால வியூஸ் வாங்குறல்ல, அதுதான் ஒரே ரீசன் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் செய்யணுன்றதுக்கு. ஆல் த வீடியோஸ் ஆர் ஜஸ்ட் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ். ஓகே, ஆல் த வீடியோஸ் ஆர் ஜஸ்ட் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ். ஆனால் அந்த கமெண்ட் பண்ணுற தற்கூறிங்க வந்து இதை உண்மை நம்புங்க. அட்லீஸ்ட் இதை பொய்ன்னு தெரிஞ்சு நான் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்க்குறேன்னு சொல்கிறேன்னு கூட ஓகே. உனக்கு டேஸ்ட் இல்லை பட் இருந்தாலும் வந்து ஐ அப்ரிஷியேட். பட் ஆனால் அது உண்மைன்னு சொல்லி உங்களால் எவனா வந்தீங்க அது எங்கே கூட்டிட்டு போதான் இவர் ராமர். ஏண்டா பின்னாடி துரத்திட்டு வந்தா லைட் வச்சுட்டு வந்தா பயந்து ஓடுதுடா. பயந்து தான் ஓடுது. அது எங்க போவான், அது 2 வரையே போவோம், இப்படி திரும்பி அங்கிட்டு போய் எல்லாத்தையும் கண்டென்ட் ஆக்குறாங்கடா. எல்லாத்தையும் கண்டாடுவேன். மஞ்சள் கலர் ஒயர் தான் வடக்கு திசையை நோக்கி போனோம் அப்படிமே. ஏதோ சொல்றாரு வாசுக்கு தெரியாததா அப்படின்னு இவங்களும் பார்ப்பாங்க. ஹிஸ்ட்ரியிலலாம் கேள்விப்பட்டிருக்கேன், அணில் இந்த மாதிரி எதனா ஒன்று அறிகுறிகள்லாம் காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பாருடா, ஆதிபுருஷ் ட்ரெய்லர். அதில் கல்லை கொண்டாந்துலாம் போடுமே, கல்லை திருப்பி போடுமே அணில். எழுதுனாங்க ஒரு மனுஷங்க குரூப்பை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த இடத்த பாலம் கட்டினான்னு சொன்னால் கூட நம்பியிருப்பாங்கடா, அது உண்மை கதைன்னு. ஆனால் அணில் ஹெல்ப் பண்ணிச்சான், பறவை ஹெல்ப் பண்ணிச்சான், எல்லாம் வந்து அந்த பாலத்தை கட்டி அதில் நடந்து போனார். இவர் இப்படி கையில் இப்படி வச்சுக்கிட்டு தூக்கிட்டு போகிறாரு அனுமார். அங்கே எதுக்கு பாலத்தை கட்டிக்கிட்டு?
நீ இங்கேருந்து ஸ்ரீலங்கா இங்கனக்குள்ளே தான் இருக்கு கையில் தூக்கிட்டு போயிருக்கலாம். தேவையில்லாத பொருட்செலவு இல்லை. அந்த காலத்துல நீ சம்பாதிக்கிறதுக்காக இந்த காலத்து அரசியல்வாதிங்க மாதிரி நீ ஒரு பால ப்ராஜெக்டை போட்டிருக்க. பாலம் ப்ராஜெக்ட் அதான் ஃபாலோ பண்றானுங்க. அதை கொண்டு சொல்லிட்டு போறே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. சும்மா இருக்க பாலத்தை இடிக்கிறானுங்க, அதுக்கு மேல ஒரு ரோடு போடுறாங்க, அதுக்கு கீழே ஒரு கம்பி போடுறாங்க. என் கூட விளையாட வரியா? பட்டம் விடலாமா? அவன் கடைசியா அவன் டிராமால இறந்து போன ஒரு இடத்த திருப்பி பண்ணலாமான்னு கேக்குறியே மனுஷனா நீ? எந்த அளவுக்கு நீ ஒரு வக்கர புத்தி உடையவனா இருப்ப வீடியோக்காக. பேய் வீடியோன்னு கேட்க போர் அடிக்கிறோம். இவங்க ஒரு மாதிரி ஃபுல்லா நடந்து போயிட்டே இருக்கானுங்க. பேய் வீடியோ கேட்குறீங்களா? அதுக்காக இதுதான் கடைசி வீடியோ போட்டாச்சு. இதுக்கு மேலே பேய் வீடியோ வராது. ரேராக வேணா எப்பனா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேய் வீடியோ ஒருத்தன் கமெண்ட் அடிச்சிருந்தான், பேய் வீடியோ போடலைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன்னு சொன்னான். பண்றதுன்னா பண்ணிக்கப்பா. பண்ண வைக்கிறதுக்காகவே இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பார்த்து நீ அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடு. ஆமா, இதுக்கு மேல பேய் வீடியோ ரேரா தான் வரும். எங்களுக்கு தோன்றதான் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு போர் அடிக்குது. அப்புறம் இது ப்ராசஸே நல்லா இருக்க மாட்டேங்குது. அது நான் கொட்டாய் விடுறேன்டா, போர் அடிக்குது. பயந்தே போயிட்டேன் ப்ரோ. அங்க சத்தம் கேட்டுச்சுன்னு நினைச்சு அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. லிட்டரலா ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் கொட்டாய் விடுறது சகஜம் தானே. அந்த சவுண்டை கூட அவங்க லிசன் அப்படின்னு போடுவாங்க. யாரோ கொட்டாய் விடுறாங்க பாருங்க. இந்த நேரத்துல யாரோ கொட்டாய் விடுறாங்கன்னா யாரோ தூங்க போறாங்கன்னு அர்த்தம். ஆனா அவன் அப்படி சொல்ல மாட்டான். தூக்கத்திலே ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க. ஸோ வந்து அவங்க எப்ப பாரு கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்க மாதிரி சவுண்ட் இங்க கேட்டுக்கிட்டே இருக்கு. இதை பத்தி பேசுறதுக்கு தயங்குனாங்க. ஏன்னா நாங்க 1 மணிக்கு போய் எழுப்பணும் எல்லாரும் வீட்டையும் கதவு தட்டி. எங்களை வந்து அவேரியாசன் மேல வெளில துரத்திட்டாங்க. குட்டி பையனும் இருக்கான், கூட வேற யாரோ இருக்காங்க ப்ரோ. மேலே அந்த குட்டி பையனை இப்போ பார்த்தேன். ஆல்பன்ல போய் சாப்பிட்டு இருக்கான் மேல. ஆல்பன்ல பேல அந்த ரெட் கலர் ஒயிட் கலர் மிக்ஸ் ஆகி வருமே. ஐயோ அது அருமையா இருக்கும் டேஸ்ட். இப்பயும் சொல்றப்ப நமக்கு அந்த டேஸ்ட் நாக்குக்கு வருது. மொட்டை மாடி வந்துட்டாங்கடா. அப்பா 38வது நிமிஷம் 45வது செகண்ட்ல மொட்டை மாடில இருக்காங்கடா. ப்ரோ கல்லா இருக்கு ப்ரோ. மொட்டை மாடியில கல்லு எல்லாம் என்ன இருக்கும்? பாறைகள்லாம் இருக்குமா? கொடைவரை கோயில் அது கட்டியிருக்காங்க. பாறை நான் சொன்னேன், நான் பேசுனேயா? நீங்களா? நான் வீடியோல தான் சொல்றேன். டென்ஷன் ஆயிட்டேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நாங்கள் அந்த இடத்த ரீச் பண்ணாலும் அங்கே எதுவுமே இருக்க மாட்டேது. ஆனால் நம்ம பெரிய உசேன் போல்ட் இவரு 3.4 செகண்ட்ல அங்கே போய் ரீச் ஆயிடுவாரு. நம்ம போயிடுச்சுன்னா உனக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் கிடைக்காது. நம்ம போயிடுச்சுன்னா உனக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் கிடைக்காது. ஆனால் நம்ம கூடயே வந்துரு வீட்டுக்கு. சாப்பாடு போட்டு மீன் குழம்பு பாக்கி போடுறோம். வாரம் புரட்டாசி முடியட்டும் எல்லாருக்கும் கறி குழம்பு பாக்கி போடுறோம் அப்படின்னு. நம்ம ஊருக்கு வந்துரு பரோட்டா பீஃப் அடிப்போம் அப்படிமா. பரோட்டா பீஃப் அடிபோலியாண்டி உண்டு. வந்துரு இங்க வந்துரு எம்மூட வந்துரு அப்படி. ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக காற்றும் வீசுது. நடுராத்திரி ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு சைலண்டா இருக்கு, காத்து வீசுது. கூட்டு போங்க ப்ரோ. எங்க ஏரியால கூட நிறைய வயசான பாட்டிலாம் இருக்குது. என்ன கூட்டு போங்க வாங்க ப்ரோ, செம்மையா இருக்கு. இந்த பூமர் அங்கிள்ஸ்லாம் இருப்பானுங்கல்ல, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல அவங்களே 4 ஜோக் சொல்லி சிரிச்சுப்பானுங்க. அவன் பொண்ணு இருக்காளே, அவன் பொண்ணு கடைசியிலே சொல்லவே மாட்டான். அந்த மாதிரி நீங்க இன்னர் ஜோக்ஸ் பண்றதுக்காகவே இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா. ரொம்ப தப்புப்பா பாய். பேஸ்ட் சிரிக்கிறத நம்மளே வந்து சொல்லக்கூடாது. நம்மளும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அதை வந்து நோட்டீஸ் பண்ணி சொல்லவும் செய்கிறாங்க. ஆனால் அப்படி தான் பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க? ஊம்புங்களா?